ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எக்கு பொட்டேட்டோ கிரேவி மசாலா எப்படி செய்யலான்னு பார்க்கலாமாங்க. நீங்கள் இவ்வளோ நாள் இது மாதிரி ஒரு கிரேவி மசாலா நீங்கள் செஞ்சுருக்க மாட்டீங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாமாங்க. இந்த எக் பொட்டேட்டோ கிரேவி செய்கிறதுக்கு தேவையானது என்னன்னு பார்த்துடலாம். 2 பெரிய தக்காளி பொடியாக நறுக்கியிருக்கேன், 2 பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனது, 2 உருளைக்கிழங்கு குக்கரில் வேக வச்சு எடுத்துருக்கேன். இது இஞ்சி பூண்டு நமக்கு தேவையான அளவு நம்ம எடுத்துக்கலாம். பொடியாக நறுக்கணும், பொடியாக நறுக்கி வச்சுக்கணும். தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு மிளகுத்தூள், தேவையான அளவு கொத்தமல்லி இலைகள், மஞ்சத்தூள், இது 3 முட்டை. இப்போ இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது எடுத்து வச்சுருக்கிற 3 முட்டையை உடச்சி இந்த பவுலில் ஊற்றிக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகுத்தூள், தேவையான அளவு இந்த முட்டைக்கு மட்டும் தேவையான அளவு சால்ட்டு, இந்த 2 உருளைக்கிழங்கும் நம்ம பொடி பண்ணி இதில் சேர்த்த போகிறோம். அதனால் உருளைக்கிழங்குக்கும் சேர்த்து இதில் சால்ட்டு போட்டுடலாம். பார்த்து போட்டுக்குங்க. இப்போ இதை நல்லா பீட் பண்ணிடலாம். இப்போ அதை பீட் பண்ணியாச்சு. இப்போது இந்த 2 உருளைக்கிழங்கை கையால் நல்லா மசிச்சுக்கலாம். நீங்கள் உருளைக்கிழங்கு பதில் கேபேஜ் போடலாம், கேரட் போடலாம், பீன்ஸ் போடலாம். உங்களுக்கு என்ன காய்கறி போடணுமோ அதை நீங்கள் போட்டுக்கலாம். இதை நல்லா பொடியாக நல்லா மசிச்சுட்டு இந்த முட்டையோடு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எக்கோட பொட்டேட்டோவும் உருளைக்கிழங்கும் நல்லா பொடி பண்ணி இதில் மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ அடுத்த ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் நல்லா எண்ணெய் தடவிடுங்க. எண்ணெய் தடவிட்டு இதை இதில் ஊற்றிடலாம். இதில் ஊற்றிடலாங்க. இப்போ ஒரு ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுருக்கேங்க. அதில் தண்ணி ஊற்றிருக்கேன். இதை நம்ம தண்ணியில் இந்த பாத்திரத்தை தண்ணியில் வச்சு இந்த பொட்டேட்டோவும் இந்த எக்கையும் வேக வைக்கணும். இப்போ இதை மூடி போட்டு மூடிடலாம். மூடிட்டு இது வெந்ததும் எடுத்துடலாம். இது வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம கிரேவி ரெடி பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சாச்சுங்க. இப்போ இஞ்சி பூண்டு வதங்கிடுச்சு. இப்போ அடுத்ததாக வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாங்க. இது நல்லா வதக்கிடலாம். இங்கேயே கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். கொஞ்சம் வெங்காயமும் சீக்கிரமாக வேகும். நீங்கள் இஞ்சி பூண்டு அரைச்சி போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு மிளகுத்தூள் அந்த எக்கு பொட்டேட்டோவில் வேக வச்சுருக்கேன். இப்போ காரம் பத்தாது, அதனால் கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நம்ம பட்டை லவங்கம் எதுவும் போடாததுனால கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறமா தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். சீரக பொடி கூட ஆட் பண்ணலாம். சீரக பொடி என்கிட்ட இல்லாதனால நான் போடலை. நீங்கள் சீரக பொடி சேர்த்துக்கோங்க. அடுத்தது தேவையான அளவு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இதை நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு இதை நம்ம ஸ்கொயராக நமக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம இதை கட் பண்ணிக்கலாம்.
இப்போ இது பிளேட்டில் மாற்றியாச்சுங்க. நமக்கு என்ன ஷேப்பு வேணுமோ கட் பண்ணிவிட்டு இது ஒவ்வொரு பீஸாக எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாம். இப்போ இதை பொரிக்கிறதுக்காக ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுருக்குறாங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதை சிம்மில் வச்சு பொரித்து எடுத்துடலாங்க. இப்போ இதை ஒவ்வொன்றா திருப்பி போட்டுடலாங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஷ்ஷு. எப்போவும் செய்கிற மாதிரி இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டாக வெரைட்டியாக செஞ்சு கொடுத்தா வீட்டில் இருக்கிற எல்லோரும் சாப்பிடுவாங்க. இப்போ இது ஃப்ரை ஆயிடுச்சு. இதை எடுத்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ இது ஃப்ரை ஆயிடுச்சு. இதை எடுத்துகிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி இப்போ இந்த கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கரம் மசாலா போட்டுக்கலாம். கரம் மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம பொரிச்சு வச்சிருக்கிற இதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதையே இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இவ்வளோதாங்க, இந்த கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தூவி இதை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், எக் பொட்டேட்டோ கிரேவி ரெடி. சூப்பராக எக்கு பொட்டேட்டோ கிரேவி மசாலா செஞ்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டிருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மசாலாலாம் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். இது சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே ரெசிபி நீங்கள் யூஸ் பண்ணி வீட்டில் செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கிரேவியை ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நம்ம எக்கில் ஆம்லெட் செய்வோம், குழம்பு வைப்போம், இது மாதிரி பொடியாக நம்ம தூளாக பொரிப்போம், நிறையா டிஷ்ஷஸ் செய்வோம். ஆனாலும் எக்கில் இதே மாதிரி ரெசிபி யூஸ் பண்ணி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் எக்கோட பொட்டேட்டோ போட்டிருக்கேன். நீங்கள் வேறு வெஜிடபிள்ஸ் உங்களுக்கு என்ன வெஜிடபிள்ஸ் பிடிக்குமோ, என்ன வீட்டில் வெஜிடபிள்ஸ் இருக்கோ அந்த வெஜிடபிள்ஸ் எக்கோட ஆட் பண்ணி இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.